साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यचार्य देशधारिणे नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति सिद्धान्त सरस्वती नामिने वाञ्छाकल्पतरुश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन कौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा शिवासादि गौरव भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी प्रणाम माता जी ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி, அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் உங்களோட பேருக்கு முன்னாடி தமிழ் அப்படின்னு போட்டீங்களா? நான் போட்டிருக்கேன், ஏன் வரலையோ தெரியல. நான் போட்டேன், வரல, என்னன்னு தெரியல. ஓகே, அத அப்டேட் பண்ணணும். ஓகே கொடுத்திருக்கணும். தெரியல, அது சொல்றேன். 12வது பக்தி ரசாமிருத சிந்து 12வது பக்கம் படிக்கணும். ஓகே, அதுக்கு முன்னாடி சில இன்ஃபர்மேஷன். இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஹிஸ் கிரேஸ் மங்களமயி மாதாஜி வருவாங்க நம்மளோட கிளாஸ்க்கு. ஸ்ரீ தனஞ்சய சேவையை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக மங்களமயி மாதாஜி வருவாங்க. சரிங்களா? பார்த்துட்டே இருங்க, அவங்க வந்தாங்கன்னா டக்குன்னு சொல்லுங்க. ஓகே, அடுத்து வந்து வேற யாரு? சரி, லைவ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையாங்க பிரபு? போன தடவை வந்து ஐ ரிமெம்பர் சிவகாமி மாதாஜி வந்து அந்த 12 விதமான ரசங்களை பத்தி சொன்னாங்க. அப்ப அதுல நிறுத்தணும் இல்லையா? ஆமா. ஓகே, இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும் ஏற்கனவே. மாதாஜி ஈவன் சிவகாமி மாதாஜி கூட குரூப்ல ஷேர் பண்ணிருக்காங்க. L6 வரைக்கும் என்னென்னலாம், L3 வரைக்கும் என்னென்ன ஸ்லோகங்கள்லாம் இது பண்ணணும். சிலபஸ் இப்பதான் நம்ம ஃப்ரீஸ் பண்ணிருக்கோம், அதனால நீங்க பயப்பட வேண்டாம். நமக்கு டைம் இருக்கு இன்னுமே. இப்பதான் நம்ம எடுத்திருக்கிறதுனால நமக்கு வந்து 9 to 10 இனி ரெகுலரா இந்த ஐடியில வந்து ஜாயின் பண்ணலாம், இன்க்ளூடிங் சண்டே. யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்க, ஸ்லோகங்கள் மனப்பாடம் பண்ணணும், கீர்த்தனை வந்து மனப்பாடம் பண்ணணும், மனப்பாடம் இல்ல பாடணும், பிளஸ் நம்மளுடைய மங்களார்த்தி ஈவினிங் ஆர்த்தி அதெல்லாம் படிக்கணும்னு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டா இருக்கீங்களோ தினமும் 9 to 10 சேம் இதே லிங்க்ல வரலாம். ஏன்னா உங்களோட சேர்ந்து நானுமே வந்து ஸ்லோகங்கள்லாம் மனப்பாடம் பண்ணணும், கீர்த்தனைகள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இவ்வளவு நாள் நம்ம விட்டாச்சு. நான் ஏற்கனவே மாதாஜி கிட்டையும் பெர்மிஷன் கேட்டாச்சு, தரணீஸ்வரி மாதாஜிட்ட. ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம். எனக்கு காலையில தான் கிளாஸ் இருக்கு, அதனால நைட் இப்ப ஃப்ரீயா இருக்கிறதுனால 9 to 10 எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு. ஓகேவா எல்லாருக்கும்? நோ ப்ராப்ளம். ஓகே மாதாஜி. ஏன்னா எப்படியா இருந்தாலும் பக்தி விருக்ஷால நீங்க வந்து ஜாயின் பண்றீங்க இல்லையா, அந்த பக்தி விருக்ஷாவை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க இந்த ஒரு 15 டேஸ்க்கு. நம்ம ஏன்னா திருப்பி லோட் பண்ணக்கூடாது பக்தர்களையும், அதனால அந்த பக்தி விருக்ஷாக்கு பதிலா இப்ப எப்படி நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்றோமோ இதே மாதிரி ரெகுலரா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா ஜாயின் பண்ணி அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் மனப்பாடம் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் கீர்த்தன் பிராக்டிஸ் பண்ணணும், ஒவ்வொருத்தரும் ஸ்லோகம் சொல்லணும். அதுக்குதான் நம்மளோட மெயின் இது. சரிங்களா? அது ஃபுல்லா ஒவ்வொரு நாள் என்னென்னதுன்னு சொல்லிட்டு திருப்பி நான் ஷெட்யூல் பிளான் பண்ணிருக்கேன், நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு சப்போஸ் உங்களால வர முடியாத இதுனாக்கா இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். மறுநாள் வந்து அதுக்கு உண்டானதையும் சேர்த்து நம்ம படிச்சுக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஸ்லோகம் ப்ராக்டிஸ் பண்றோம், ஒரு சாங்கோட 2 லைன் ப்ராக்டிஸ் பண்றோம்னா அதை மறுநாள் நீங்க வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க சொல்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்மளால முடிக்க முடியாது. பகவானுடைய கிருப்பையால நமக்கு இப்ப இந்த லிங்க் கிடைச்சிருக்கு, நானும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுனால சரி நம்ம இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரிங்களா? மாதாஜிட்ட சொல்லியாச்சு, ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன். ஓகே, மாதாஜி வந்தாங்கன்னா சொல்லிடுங்க. உங்களுக்கு தெரியும் மங்கள மாதாஜி வந்து நம்மளுடைய மூத்த பக்தர். அவங்க ரொம்ப வருஷமா ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்காங்க. எப்படி தரணீஸ்வரி மாதாஜி எல்லாம் இருக்காங்களோ அதே போல அவங்க ரொம்ப ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க இருக்காங்க.
ஆஹ் நம்மளுடைய எல்லா கிளாஸுமே அவங்க போறாங்க. காலையில மங்கள இது ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் எடுக்கிறாங்க இல்லையா, தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ் எடுக்கிறாங்க. இதுல இருக்க நிறைய பேர் வந்து மாதாஜி வந்து பார்த்திருப்பீங்க. இத்தனை வயசுலயும் ரொம்ப மூத்த பக்தர் அவங்க. புஷ்பா மாதாஜி எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட லைஃப்ல இருந்து நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். எவ்வளவு ஒரு உற்சாகமா வந்து அவங்க வந்து சேவை பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்மளுடைய பெரிய இன்ஸ்பிரேஷன். அதெல்லாம் நம்ம வந்து அவங்களோட அடிசுவடுகளை ஃபாலோ பண்ணணும். ஸோ அவங்க வந்து ஸ்ரீ தனஞ்சய சேவையை பத்தி சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மேல அடுத்தடுத்த நிலை போயிட்டு இருக்கோம். மத்தவங்களுக்கும் கிருஷ்ண பக்தியை சொல்லணும், எடுத்து சொல்லணும். அதே சமயத்துல நமக்கு நம்ம டெம்பிள்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றது தெரியணும். அதுக்காக வந்து மாதாஜி நமக்கு வந்து சேவைகள்லாம் இருக்கு, அதை பத்தி சொல்ல வராங்க. இது எதுவுமே வந்து கம்பல்ஷன் கிடையாது. நம்ம L3 வரைக்கும் வந்துட்டோம் இல்லையா. நமக்கு இப்போ நம்மளை யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணியோ இல்ல இது பண்ணியோ கிடையாது. நமக்கே அந்த உணர்வு இருக்கும். அதனால நம்ம டெம்பிள்ல இருக்க சர்வீஸ்லாம் என்ன இருக்கு அப்படின்றத அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நம்மளுடைய வீட்ல ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் டேஸ் இருக்கு, நம்மளுடைய ஃபினான்ஷியல் இது பார்த்துட்டு நம்மளால முடிந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த சேவை எடுத்துக்க போறோம். சரியா, நம்ம கிட்ட இருக்கிற சேவைகளை மாதாஜி சொல்ல போறாங்க. சரிங்களா, அதை யாரும் பேர்டனா எடுத்துக்க வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஓகே ஓகே. நம்ம இது வரைக்கும் 5 விதமான ரசங்கள் தான் பார்த்திருக்கோம். ஆனா பக்தி ரசாமிர்த சிந்துல வந்து நம்ம பாக்குறோம் எத்தனை விதமான ரசங்களை பாக்குறோம்? 12 விதமான ரசங்கள் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா. இதுல என்னது ரௌத்ரம், ஷினம். ஆல்ரெடி யாராவது அந்த ஒர்க் நம்ம லாஸ்ட் டைம் இது பார்த்தோம் இல்லையா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்தீங்களா? யாராவது ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்தீங்களா? மாதாஜி இதுக்கு தான் பேர் என்ன ஒரு அந்த கருணை. சினத்துக்கு தான் யாரும் சொல்ல முடியல மாதாஜி. ஏன் பகவான் சினம் என்றது சொல்ல முடியலையா? அன்னைக்கே சொல்லிட்டாரு பகவான் மேல சினமா இருக்கு. இல்ல இல்ல, கம்சன் சொன்னீங்க மாதாஜி, கம்சன் சொல்லியாச்சு மாதாஜி. ஆமா, கம்சனும் சொல்லியாச்சு. அதே சமயத்துல அவரும் வந்து சினமாகிறாருல பீஷ்ம பிதாமகன் மேல. அந்த யுத்த இதுல உங்களை நான் பாக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. இவர்தான் ஆயுதமே ஏந்த மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா பக்தனுக்காக தான் கொடுத்த வாக்கு கூட அவர் மீறாரு. அதனாலதான் பகவத்கீதையில என்னுடைய பக்தன் எப்பொழுதும் தாழ்ந்து போறதே இல்லைன்னு உறக்க எடுத்து சொல்லு அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு அதே தன்னுடைய பக்தன் மூலமாக அவர் சொல்றாரு. ஏன்னா பக்தனுக்காக அவர் எந்த நிலைக்கு வேணாலும் போறாரு பகவான். தன்னுடைய வாக்கையே மீறுகின்றான்றத நம்ம பீஷ்மருடைய அந்த லீலையில இருந்து நம்ம பாக்குறோம் இல்லையா. சோ வயச வருஷம் நம்ம பாக்குறோம், சினம் நம்ம பாத்துட்டோம். எது நம்ம பாக்கலன்னா கருணை. கரெக்டா மாதாஜி? சிவகங்கை மாதாஜி. ஆமா, பகவான் மேல யாரு கருணை அப்படிங்கறதுல வந்து இதுவா இருந்தது. அவருதான் சொல்லுங்க. கோபியர்கள் நம்ம எடுத்துக்கலாமா? கோபியர்கள் கருணை இல்லையே, கோபியர்கள். சுதாமா மேல ஒரு கருணை காட்டினார் இல்லைங்க மாதாஜி. அவர் எல்லார் மேலயும் தான் கருணையாக இருக்காரு. அந்த லீலையை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அது மட்டுமல்ல, அது வாத்சல்ய பாவம் பெற்றோர்கள் பாவத்துல அவங்க இருந்து பண்றது. கோபியர்கள் எல்லா விதமான ரசங்கள்லயுமே வந்து பகவானோட இருந்திருக்காங்கன்னு பாக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாத்சல்ய பாவத்தை அவர்கிட்ட பார்க்கலாம். அது மட்டும் அல்லாம அந்த மாதுரிய ரசத்தையும் அவர்கிட்ட பார்க்கலாம் அவங்க கிட்ட இருந்து. கருணை அப்படின்றது வந்து இன்னொரு ஒரு கதை இருக்கு தெரியுமா. அவர் பெரிய பானையை வச்சிருக்கவர் வந்து பாண்டான்னு சொல்லுவாங்களா பிரபு சமஸ்கிருதத்துல. ஒரு தடவை வந்து யசோதாமா வந்து அவங்க துரத்திட்டே போவாங்க ஸ்ரீ கிருஷ்ணரை. அப்ப வந்து அவர் வந்து என்ன பண்ணுவாரு, ஒரு வீட்டுல போய் ஒளிவாரு. அப்ப அந்த வீட்டுல இருக்கிற பையன் வந்து சொல்லுவாரு காட்டி கொடுக்காதன்னு, ஒரு பானைக்குள்ள உட்காந்துக்குவாரு. அந்த பையன் பேரு வந்து அந்த பெரிய தயிர் விற்கக்கூடிய தயிர் மோர் அதெல்லாம் விற்கக்கூடியவர் அவரு. பையன் இல்ல, அது அந்த பெரியவர் தான் அவரு. அவர் பெரிய பானை வச்சிருப்பாரு. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. அதாங்க மாதாஜி, அவர் வந்து கிருஷ்ணரை காட்டி கொடுக்க மாட்டாரு. உங்க அம்மா வந்து கேட்கும்போது கிருஷ்ணா இங்க வரலன்னு சொல்லுவாருங்க மாதாஜி. காட்டி கொடுக்க மாட்டாரு. அப்புறம் உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது எனக்கு மோட்சம் வேணும்னு சொல்லும் போது அந்த பானையோடய அவருக்கு மோட்சம் கொடுப்பாரு மாதாஜி. அவர் சொல்லுவார், ஏன்பா நான் வந்து ஜடம் சேத்தம் ரெண்டுத்துக்கு எப்படிப்பா நான் கொடுக்கறது, உயிருள்ளதுக்கு தான் நான் கொடுப்பேன் மோட்சம்னு சொல்லுவேன். இது என்ன எனக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரியும், உன்னால முடியாதுன்னு எதுனா இருக்கா கிருஷ்ணா? சோ நீங்க வந்து என்ன பண்ணுங்க, எனக்கு கண்டிப்பா இந்த பானையோட சேர்ந்து நான் வந்து மோட்சம் போகணும்ட்டு. அப்போ பகவானுடைய அந்த கருணை அங்க நமக்கு தெரியுது. அது மட்டுமல்ல, அவர் என்ன பண்றாரு, அவரை காப்பாத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக
அந்த பானைக்குள்ள வந்து பகவானை மறைச்சு வச்சிருப்பாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகே, இது எப்படி கருணைன்றது எடுத்து நானும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன், எங்கேயும் வந்து அந்த இது வந்து எனக்கு சரியா கிடைக்கல. பார்ப்போம், அடுத்த வாரமும் நம்மளுடைய ஹோம்ஒர்க் வேணா கண்டினியூ பண்ணலாம். மற்றபடி எல்லா இதுக்கும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? எல்லா இதுக்கும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இந்த கூனி கூட அடுத்த பிறவியில வந்து சந்தனம் பூசுறவங்களா வருவாங்க மாதாஜி. அவங்களுக்கும் கூட அவர் வந்து கருணை. பாப விமோச்சனம் கொடுப்பார், கருணை ஆமா. காட்டுவாரு. அவங்க பேரு போன வாரமே நம்ம டிஸ்கஸ் பண்ணோமே, அவங்க பேரு மறந்துட்டேன். 3 இடத்துல அவங்களுக்கு கூன் மாதிரி விழுந்திருக்கும் அவங்களுக்கு. சுதாமாவோட கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு தானே மாதாஜி? அப்ப வந்து சுதாமா வந்து கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு போயிடுங்க இல்ல. அப்படின்னு மாதாஜி சொல்ற லீலை வந்து அவங்க வந்து 3 இடத்துல வளைஞ்சு இருக்குமா அவங்கள. அது அந்த வளைவுக்கு வந்து சமஸ்கிருதத்துல அந்த பேர் வச்சுதான் அவங்களை வந்து அவங்க கூப்பிடுவாங்க. மாதாஜி அது பேரு ஞாபகம் வர மாட்டேங்குது. நினைக்கிறேன். குப்ஜா. எஸ் பிரபு, தேங்க்யூ பிரபு. குப்ஜா. அப்ப அவர் அந்த அதுவும் அவங்க அவருக்கு எப்படி அவங்களை கூப்பிடுவாரா, உலக அழகியேன்னு கூப்பிடுவாராம் அவரு. அந்த அந்த ஒரு வார்த்தை என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஸ்டன் ஆகி நின்றாங்க அவங்க. ஏன்னா யாரும் அவங்களை அப்படி அட்ரஸ் பண்ணதே கிடையாது. உடனே என்ன பண்றாங்க, அப்படியே நின்னுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களால நிமிர்ந்து பார்க்க முடியாது, அந்த 3 இடத்துல கூன் இருக்கிறதுனால இப்படி குனிஞ்சிட்டே தான் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய திருப்பாதத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேமிலியில இருக்க மூதாதையர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, பகவானுடைய அந்த வர்ணத்தை வந்து அவ்வளவு அழகா வர்ணிச்சிருக்காங்க. அப்ப இவர் முழுமுத கடவுள் அப்படின்றது அவங்களுக்கு அப்பவே புரிஞ்சிருச்சு, அவருடைய திருப்பாதத்தை பார்த்த உடனே. அப்ப வந்து அவர் கேக்குறாரு, உலக அழகே எனக்கு கொஞ்சம் அந்த சந்தனத்தை கொடுக்குறியான்னு சொன்ன உடனே என்ன பண்ண, ஒரு வார்த்தை சொல்லல, அவங்க உடனே சந்தனத்தை எடுத்து பகவானுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். பிக்சரைசேஷன் சூப்பரா இருக்கும் மாதாஜி. தெருவுல பாத்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஆமா. அதாவது நீங்க நம்ம இமேஜினேஷன் அப்படியே, அதாவது they have done a very good homework. அதாவது நிஜமா அதை வந்து பாகவதம் படிச்சா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி ஃபீலிங் வந்துட்டு பிக்சரைசேஷன்ல பண்ணிருக்காங்க. அது பெரிய இதுதான், அது கிரேட். ஈஸியா புரியறதுக்கு காரணமே அதுதான். நம்ம பக்தி விருக்ஷா குரூப்ல எல்லாத்துலயும் இருக்கீங்களே நீங்க. துச்சாதனன் துயில் இருக்கும்போது கூட திரௌபதிக்கு ஹெல்ப் பண்ணுவாரு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு கருணை தான். ரெண்டாவது வந்து இந்த சுதாமா கிருஷ்ணர் மேல கருணை காட்டுறதுதான் பேச்சு. கிருஷ்ணர் எல்லாரும் மேலே கருணை காட்டுறாரு. வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போவாரு, அவங்க வீட்டுல எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் அவள் இருக்கும் அப்படின்ட்டு அவள்ல கொடுத்த உடனே அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க எதுவுமே இருக்காது அப்படின்னுட்டு அவங்க அதுக்கப்புறம் நிறைய இதெல்லாம் வந்துடும், செல்வம்லாம் வர மாதிரி அவருக்கு அவளுக்கு பிளஸ் பண்ணிட்டு வருவாங்க. கரெக்ட் மாதாஜி, கரெக்ட். பிரபு சொன்னது உங்களுக்கு பிரபு ஏதோ சொன்னாரு, இப்ப என்ன சொன்னான்னு தெரிஞ்சது அவங்களுக்கு. அவர் எல்லாரும் மேலே கருணையா இருக்காரு, ஆனா பகவான் மேல கருணையோட இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு லீலை, அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த பழ வியாபாரியோட கதை நம்ம பார்த்திருக்கோம். குழந்தை கேட்ட உடனே அவங்க வந்து, நான் உனக்கு வந்து எல்லா பழங்களும் தரேன், ஆனா எனக்காக நீ என்ன கொடுப்பேன்னு சொல்லி கேட்ட உடனே அவர் உள்ள போய் அந்த நெல்மணிகள் எல்லாம் கையோட அப்படி எடுத்துன்னு வர்றாரு. அந்த லீலையை நம்ம பாக்குறோம். அதை நம்ம அப்படி எடுத்துக்கலாமான்னு எனக்கு தெரியல. என்னையோ அந்த இது இன்னும் ஒன்னும் புரியவே இல்லை. அது அந்த இதுல வந்து பால் தயிர் எல்லாம் வந்து அவங்களே பண்ணி வச்சிருப்பாங்கல்ல அந்த பாட்டுல. ஒரு தடவை கிருஷ்ணருக்கு கையில காயானப்ப திரௌபதி வந்து அவங்களுடைய புடவை தலைப்ப கட்டி விடுவாங்க இல்லைங்க மாதாஜி, அது வந்து திரௌபதி கிருஷ்ணர் மேல காட்டின கருணை. அது வாத்சல்யம் தான், கருணை கிடையாது. ஓ சரி சரி. இல்ல இந்த இது அவர் மேல தானே இந்த இதெல்லாம் பால் தயிர் எல்லாம். ஆக்சுவலா அந்த வாத்சல்யம் அப்புறம் அந்த கருணை, அதை எப்படி பாகுபடுத்தி காட்டுறதுன்றதே எனக்கு தெரியல ஆக்சுவலா. அதே எப்படி வாத்சல்யங்கிறது வந்துட்டு பாசம் மாதாஜி. கருணைங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறப்ப அவங்களுக்காக இது பண்ணி கொடுக்கறது தான் கருணை. அதாவது அந்த மிஸ்டேக்குக்கும் ராங்குக்கும் அது மாதிரிதான் இது. கிருஷ்ணருக்கு கோபியர்கள் தான் அந்த கரெக்டான பிக்சர் கருணைக்கு. எல்லா இதுலயுமே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் இல்லையா? சரி, ஓகே. மாதாஜி வந்துட்டாங்களா? இது வரைக்கும் வரல. ஓகே பிரபு, நீங்க ஜஸ்ட் ஹேவ் ஐ ஆன் திஸ் திங் பிரபு. நீங்க ஷேர் பண்றீங்களா ஸ்கிரீன்? ஒரு நிமிஷம். ஓகே. அவர் நிறைவான கவர்ச்சிகரமான வடிவுடையவர். அவரது ஈர்க்கின்ற என்ன கோஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. பண்ணலையா அவங்கள? ஹரே கிருஷ்ண பிரபு. சாரி, யாரையுமே பண்ணல. ஓகே ஓகே. கதையில அப்படியே லயிச்சு போயிட்டு வருங்க ஒரு நிமிஷம். சங்கரன் பிரபு கிருஷ்ணர் பத்தி பேசினா லயிச்சு தான் போகும். சர்வ பிரபு வந்துட்டாங்களா? இருக்காரு. இந்த தடவை அவர் தப்பிச்சிட்டாரு. அடுத்த வருஷம் அடுத்த பேட்சுக்கு யாருமே இந்த குரூப்ல இருக்கவங்க வந்து தப்பிக்கவே முடியாது. இப்பவே நான் சொல்லிடுறேன், பி ப்ரிப்பேர்ட் எல்லாருமே.
L1 L2 அசைன் ஆயிடும் எல்லாருமே. பிரபு ஓகே, நான் பண்றேன் மாதாஜி. ஆமா, சத்யா பிரபு எஸ்கேப் ஆயிட்டே இருக்காரு. அது 16 கொண்டு வந்து அவர் பண்ண வச்சிடணும் அடுத்த மாசம். நிறைய மாதாஜிஸ் எல்லாம் இருக்காங்க, சிவகாமி மாதாஜி எல்லாம் வந்துருவாங்க. அது அடுத்து நான் ஒரு 2 வாரம் கழிச்சு அந்த ஷெட்யூல் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க பிரபு. அது வரைக்கும் நம்ம இது பார்ப்போம். அவர் நிறைவான கவர்ச்சிகரமான வடிவுடையவர். அவரது ஈர்க்கின்ற விஸ்வரூபம் மற்றும் உன்னத ரூபங்களினால் அவர் தாரகா, பாலிகா, ஷியாமா, லலிதா, இறுதியில் ஸ்ரீமதி ராதாராணி ஆகியோரின் தலைமையின் கீழுள்ள அனைத்து கோபியர்களையும் தம் வயப்படுத்தினார். சோ நம்ம வந்து அஷ்ட சகிகளுக்கும் மஞ்சரிகளுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? நம்ம போன தடவை கிளாஸ்ல பார்த்தோம். மஞ்சரிகள் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். கரெக்டா சொல்லுங்க பாக்கலாம். மஞ்சரிகளுக்கு உதவி செய்யறவங்க அஷ்ட சகிக்கலாங்க மாதாஜி. இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. மஞ்சரிகளுக்கு உதவி செய்யறவங்க சகிங்களாங்க மாதாஜி. ஆஹா, ரிவர்ஸ்டா சொல்றீங்க நீங்க. ஓ, சகிங்களுக்கு உதவி செய்யறவங்க ராதாராணிக்கு சேவை பண்றவங்க ஸ்ரீமதி ராதாராணி. சொல்லுங்க. ஸ்ரீமதி ராதாராணி அம்மாக்கு சேவை பண்றவங்க மஞ்சரிகள். சகிகள், அவங்க அஷ்ட சகிகள், அவங்களுக்கு சேவை பண்றவங்க வந்து மஞ்சரிகள்னு பாக்குறோம். நம்மளுடைய கோஸ்வாமிகள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மஞ்சரி பாவத்துல இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த அடுத்தடுத்த லீலைகள் நம்ம அடுத்து மேல எல்லாம் படிக்கும்போது அதை இன்னும் நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். சோ இவங்க எல்லாரும் அனைத்து கோபியர்களையும் தம் வயப்படுத்தினார். யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். சோ பகவான் நமக்கு அருள் புரியட்டும். அவ்வருளே தெய்வத்திரு ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்களால் ஊக்குவிக்கப்பட்ட பக்தி ரசாமிர்த சிந்து என்னும் இந்நூலை ஆக்கும் பணியில் ஏற்படும் இடர்களை களையும். சோ தன்னுடைய குரு நம்ம பாக்குறோம் இங்க நம்மளுடைய பிரபுபாதர் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய பாவம் எப்படி இருக்குன்னு நம்ம பாக்குறோம். எல்லா இடத்துலயும் தன்னுடைய குருவை வந்து அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அக்னாலேஜ் பண்ணிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளும் இன்சிஸ்ட் பண்றாங்க பக்தி ரசாமிர்த சிந்துவை பத்தி நம்ம எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காக. இது ரொம்ப பெரிய புத்தகம். நம்ம ஏற்கனவே இதுல வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, இதுல அறிமுகத்துல பார்த்தோம். சோ அதுல வந்து சுருக்கமாக நம்மளுடைய புரிதலை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக பிரபுபாதர் வந்து சுருக்கமா நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாசிக்கிறீங்களா யாராவது? முன்னுரையில வந்துட்டு அந்த 18வது இது பேஜ் X8 புத்தகத்துல. ஆமா, புத்தகத்துல 18 அதுலதான் வந்து இதெல்லாம் வருது. அந்த அருவருப்புக்கு பீபத்சத்துக்கு யார் சொல்லலாம்? சிசுபாலன் இவங்களை சொல்லலாமா? எதுக்கு? அவர் எப்ப பார்த்தாலும் அப்படிதானே சொல்லிட்டே இருப்பாரு. அருவருப்பு தானே. ஆமா, அவரை திட்டுறது மட்டும் இல்ல, அவரை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காது. அதான் அருவருப்புக்கு. எனக்கு இந்த இதுல இது பண்றதும் கொஞ்சம் எதையாவது தப்பா சொல்லிடுவோமோன்னு அந்த பயம் வேற இருக்கு. சாந்த ரசம் நம்ம சொல்றோம்ல, அந்த சாந்த ரசம்ன்றது என்ன? இங்க நம்ம பாக்குறோம் சாந்தம் அமைதி அப்படின்னுட்டு. அந்த சாந்த ரசத்துல எப்படி வந்து பகவானுக்கு வந்து தொண்டு பண்றாங்க நம்ம பாக்குறோம். பகவான் இடத்துல வந்து 4 விதமான திவ்யமான ரூபத்துல இருக்காரு இல்லையா? சங்கு, சக்கரம், கதை, பத்மம், அந்த தாமரை எல்லாருமே வந்து பகவானுடைய உன்னதமான பக்தர்கள். அவங்கதான் அந்த ஆயுதங்களாக இருக்காங்க. சக்கரத்தாழ்வார் சொல்றோம். சோ அந்த மாதிரி சாந்த ரசம்னா எப்படியாவது நான் பகவானுக்கிட்ட அவர் என்ன பண்ணாலும் சரி நான் அமைதியா அவர்கிட்ட இருப்பேன். எப்படி? புல்லாங்குழலாக இருக்கிறது, அவருடைய மயில் பீலிகையாக இருக்கிறது. அந்த மாதிரி சாந்தம் அப்படின்னாக்கா அமைதியா அவரோட இணைந்து இருக்கிறது. நீங்க என்ன பாவம் வேணாலும் கொடுத்துருங்க, ஆனா நான் உங்க கூட அவருடைய கோப்பர்கள் சொல்லலாமா மாதாஜி? அவர் கூட போய் மாடு மேய்ச்சி இது பண்றாங்களே, அவர் புல்லாங்குழல் வாசி அப்படியே மெய் மறந்து இருப்பாங்க. ஆமா, அவங்கள அந்த சாந்தத்துக்கு சொல்லலாமா? சாந்தம் அப்படின்னு சொல்ற அதான் நான் இப்ப சொல்றேன். அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா திவ்யமான ஆயுதங்கள், சங்கு, சக்கரம், கதை, பத்மம், தாமரை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய மயில் பீலிகை, புல்லாங்குழல், அந்த பசு கொம்புகளோட ஒரு அதை வச்சு ஒரு என்ன சொல்றது இசைக்கருவி வச்சுப்பாரு. ஆமா, ஹான் கரெக்ட். அதெல்லாமே வந்து பகவானுக்கு வந்து அந்த சாந்த ரசத்துல இருக்கிறதுன்றத நம்ம எடுத்துக்கிறோம். வாத்சல்ய பாவம் நம்ம பார்த்தாச்சு, வீரம் பார்த்தாச்சு, தாசியம் பார்த்தாச்சு, சக்கியம், பயானகம், அச்சம். இதை என்னன்னு சொல்லலாம்? நம்மளுடைய தாமோதர அஷ்டகம் சொல்லலாமா?
அவரை பார்த்துதான் எல்லாரும் பயப்பட்டோம். பயமே அவர்கிட்ட இருந்து பயப்படுது. ஆனா இவர் என்ன பண்றாரு, அம்மா கிட்ட பயப்படுற மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணிட்டு அந்த பானையை உடைச்சிட்டோம், அம்மா துரத்திட்டு வரான்ட்டு அவர் அப்படியே பயந்து ஓடுற மாதிரி அழுது கண்ணுல இருக்கிற மையெல்லாம் வந்து அப்படியே ஒழுகி வரா மாதிரி. சோ அது அந்த தாமோதர லீலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பயானகம் அல்லது அச்சம். அது எதனால அம்மாக்கு கோபம் வரக்கூடாது, என் மேல இன்னும் ரொம்ப அன்பு இருக்கணும்ங்கிற மாதிரி அவர் இல்லையா? சில பசங்க தப்பு பண்ணிட்டு பாவமா நிக்கும், நமக்கு ஒண்ணும் கோபிச்சுக்கவே தெரியாது. ஐயோ என்ன இத்தனை பாவமா நிக்கிறான்னு தெரியலன்னுட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்குல்ல இல்லையா? கிருஷ்ணனோட இதெல்லாம் லீலைகள்லாம் ரொம்ப கிரேட். அவன் அம்மாக்கு அந்த லீலையை நம்ம எடுத்துக்கலாம். பயானகம் அச்சம் அப்படின்றதுக்கு அதை எடுத்துக்கலாம். செகண்ட் பேராகிராஃப் பாத்தீங்கன்னா பிரபுபாதா சொல்றாரு, எப்படி சொல்றார், மரியாதையுடன் கூடிய வந்தனங்களை நான் மிக்க பணிவுடன் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் மற்றும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி ஆகியோர் தாமரை திருவடிகளில் செலுத்துகின்றேன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுபாதருடைய அந்த பாவம் எப்படி குருக்கு வந்து அவர் வந்து பணிவோடு இருக்காரு அப்படின்றது, அதையே நாமளும் வந்து அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். அவர்களால் தூண்டப்பட்டே நான் பக்தி ரசாமிர்த சிந்துவின் சுருக்கத்தின் தொகுக்கின்றேன். அவங்களுடைய கருணையினால அவங்களாலதான் நான் வந்து இங்க என்ன பண்றேன், இந்த பக்தி ரசாமிர்த சிந்துவை தொகுத்து வழங்குகின்றேன்றார். யாராரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமிகள், அவருடைய ஆன்மீக குரு. அப்புறம் இந்த பக்தி ரசாமிர்த சிந்துவோட முதன்மையான எழுதினவர் யாரு? ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அப்படின்றத நம்ம பாக்குறோம். 500 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் உள்ள மேற்கு வங்கத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்தார். நமக்கு தெரிஞ்சதுதான். அவர் சொல்ற சர்வ தர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் விஜ, உன்னுடைய தர்மத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு என்னிடம் சரணடைவாயாக அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா அதை எப்படி சரணடையணும் அப்படின்றத எடுத்து காட்டுவதற்காகவே இங்க வந்து நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு ஒரு பக்த ரூபத்துல பக்தனாக அவர் வந்து அவதாரம் பண்றார். சோ அவர்தான் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்தார். அவரால் முன்மொழியப்பட்ட இறை அறிவியலின் மேற்கு செய்தியே இந்த நூலாகும். சோ அதாவது மேற்கத்திய நாடுகளுக்கு கொண்டு செல்வதற்காக அதை மொழிபெயர்த்ததுதான் இந்த நூல் அப்படிங்கிறார். சோ ரூப கோஸ்வாமி மகா இலக்கியத்தை தனது தமையனாரும் ஆன்மீக குருவுமான ஸ்ரீ சனாதன கோஸ்வாமிக்கு, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் ஸ்ரீ சனாதன கோஸ்வாமிகளுடைய குளோரிபிகேஷன். அவரு தான் வந்து அந்த 6 கோஸ்வாமிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஷா குருவாக இருக்கார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அத்தனை பேரும் அவரை வந்து சிக்ஷா குருவாக ஏற்றுக்கொண்டார்கள். சோ அவங்களுடைய தலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இலக்கியத்தை அவர் வந்து துவக்கின்றார். அவருக்கு தன்னுடைய மரியாதை மிகுந்த வந்தனங்களை சமர்ப்பித்து தான் அவர் தொடங்குகின்றார் அப்படின்றத சொல்றார். ஓகே, பக்தி ரசாமிர்த சிந்து அவருக்கு பேரின்பம் அளிக்கட்டும் என்றும் வழிபடுகின்றார். அவர் மேலும் அமிர்த கடலில் வாழ்ந்து கொண்டு ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ராதா மற்றும் கிருஷ்ணருக்கு செய்யும் தொண்டில் எப்போதும் உன்னத இன்பம் பெறட்டும் என்றும் வழிபடுகின்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தமையன் அவரும் ஸ்ரீமதி ராதாராணிமா பிளஸ் கிருஷ்ணர் அவங்களுடைய தொண்டில் அவங்க எப்போதும் இன்பமாக இருக்கட்டும் அப்படின்றத வந்து அவங்க முன்மொழிந்து இது பண்றாங்க. அமிர்த கடலில் வந்து கலக்க முக்தி என்னும் நதிகளை பற்றி சிந்தை செய்யாது அதில் நீந்தி விளையாடும் சுறாக்களை போன்ற மகா பக்தர்கள் ஆச்சாரியர்கள் அனைவருக்கும் நமது வந்தனங்கள் உரித்தாகுக. சோ இங்க நம்ம பக்தர்களுடைய பாவம் என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். பக்தி அப்படின்ற அந்த ஒரு கடல்ல முக்தி அப்படின்ற நதி வந்து கலக்குன்றதாம். அந்த முக்தியை பத்தி எல்லாம் அவங்க கவலைப்படாம அதுல இருக்கக்கூடிய சுறாக்கள் வந்து எப்படி வந்து அந்த பக்தி கடல்ல வந்து என்ஜாய் பண்ணுதோ அது போல அத்துணை ஆச்சாரியர்களும் பக்தர்களும் மகா பாகவதர்கள் மகா பக்தர்கள் அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்கள் உரித்தாகட்டும் சொல்றாங்க. கடலில் மங்கள மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்களோட கிளாஸ்க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி மாதாஜி. நம்ம ஆல்ரெடி உங்ககிட்ட எல்லாம் சொன்னது போல இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து இஸ் கிரேஸ் மங்களமய் மாதாஜி வந்திருக்காங்க. நமக்கு வந்து ஸ்ரீ தனஞ்சய சேவையை பத்தி எடுத்து சொல்றதுக்காக வந்திருக்காங்க மாதாஜி. இதுல ஆக்சுவலா இதுல சில பேர் நேற்றுக்கு L2ல கூட இருந்தவங்க எல்லாம் இருக்காங்க போல இருக்கு உங்க கிளாஸ்ல. இப்ப 2-3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். L2ல ஆமா, சிவகாமி மாதாஜி, இந்த நம்ம சிவகாமி மாதாஜி அட்மினா அவங்க வந்து L3ல ஜாயின் பண்ணிருக்காங்க. ஓகே ஓகே ஓகே. எஸ் மாதாஜி. கிருஷ்ண பிரபு தான் இருப்பாங்க. அவங்க இப்ப அந்த இதுல போயிருக்காங்க.
சங்கீதா மாதாஜியோட கிளாஸ் இப்ப இல்ல L2ல L2 7 PM எடுத்துட்டு இருக்காங்க அவங்க இல்லையா? 9 PM மாதாஜி. இப்ப நேத்து சாரி 9 PM சஃபிள் பண்ணிட்டோம் அதனால. கரெக்ட். பிரபு நீங்க ஸ்கிரீன் ஷேர் ஸ்டாப் பண்ணிடுங்க. மாதாஜியை ஸ்பாட்லைட் பண்ணிட்டேனா? எனக்கு கோஹோஸ்டும் பண்ணி விட்டுருங்க மாதாஜி. எஸ் மாதாஜி, நான் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள் சொல்லுது. சாயந்தரம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். நான் எதை பற்றி பேச வந்திருக்கேங்கிறது டொனேஷனை பற்றி சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். அதாவது டொனேஷன்னா என்ன, நம்ம கீதையில் படிச்சுட்டு இருக்கோம், பகவத்கீதை பாகவதங்கள்லாம் படிக்கிறோம். அதுலேருந்து அந்த இதெல்லாம் எசன்ஸ் எல்லாம் நம்ம இதுன்னுருக்கோம். அது மாதிரி பண்ணின்றதுக்கு அந்த புனித நோக்கத்துக்காக கோயிலுக்கெல்லாம் கொண்டு போய் நம்மளால் ஆனது ஏதாவது கைங்கரியம் பண்ணணும். தானம் தர்மம் பண்ணுறதுங்கிறது விசேஷம். நம்மளோட சம்பளத்தில் நம்ம இதில் நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் படிக்கிறச்சே வரும் உங்களுக்கு. அது சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்லோகம் வந்திருக்கீங்களா என்னன்னு தெரியல நீங்கள். அதில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஸ்லோகத்தில் நம்ம இதில் 50% வரைக்கும் நம்ம கொடுக்கணும். நமக்குன்னு கொஞ்சம் தான் சேர்த்து வச்சுக்கிறதுங்கிறத கொஞ்சம் வச்சுக்கணும். நிறைய சேரிட்டிக்கு கொடுக்க சொல்லி 50%, 25%, 25% பிரித்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அப்படியெல்லாம் நான் பண்ணணும்னு சொல்லலை. ஏதோ நம்மளால் ஆனது 500ஓ 1000ஓ இந்த சுதாமா சேவை இல்லைனாக்க இந்த ஒரு வேறு ஏதாவது ஒரு மொத்தமாக டொனேஷனாக ஒரு 5000 இல்லை 2000 நம்மளால் ஆனதை கொடுக்குறோம். ஓகே. இந்த தானம் செய்கிறதுங்கிறது எதுக்கு சமம்னு சொல்கிறா? தானம் செய்வதுங்கிறது பகவானுக்கு தெய்வத்துக்கு சமம். அதாவது டூயிங் சேரிட்டிங்கிறது ஈக்குவலி அது என்ன ஆகும், சர்விங் டு காட் டைரக்ட்லி. பகவானுக்கு நம்ம நேராக போய் இது பண்ணுறோம், சேவா பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு சமமாகிடுது. அதனால் தானம் நம்மளால் முடிஞ்சது செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஓகே. அதே மாதிரி நம்ம எவ்வளோ நல்ல காரியங்கள்லாம் பண்ணுறோமோ அத்தனை குட்னஸ் நமக்கு நல்லது நமக்கு தானாகவே நடக்கும். ஓகே. அதனால் கிருஷ்ணர் ஒரு ஏழை பிராமணர் எடுத்துக்கும் சுதாமா எவ்வளோ வறுமை, வீட்டில் ஒன்றுமே இல்லை, இருக்கிற அந்த ஒரு கைப்பிடி அவுல எடுத்து ஒரு வீட்டில் இருந்த அழுக்கு வேஷ்டி, அதுக்கு சோப் போட்டு துவைக்க கூட இதில் அந்த மாதிரி அந்த அழுக்கு வேஷ்டியை எடுத்து அதுக்குள்ளே அதை சொருகி அதை எடுத்து மூட்டை கட்டி ஒரு கழியில் கட்டி தோளில் மாற்றின்னு ஒரு பேக்கு கூட இல்லை அவர்கிட்ட. அதை எடுத்துன்னு அங்கே போகிறார். அங்கே போனவுடனே அவளையில் யாராவது உள்ளே விடுறால ஒத்துரு விட மாட்டேன்ட்டான். ஆனாலும் அவருக்கு கிருஷ்ணருக்கு என் ஃப்ரெண்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சுதாமா அப்படின்னு கத்தின்னு இவெல்லாம் உள்ளே போகப்படாதுன்ட்டா வாசலில் யாரும். அவருக்கு அங்கேருந்து கத்திகிட்டே பார்த்தா அவர் பார்த்தோடனே பாபா அப்படின்ட்டு அவருக்கு காலை கழுவி எல்லாத்தையும் பண்ணி உள்ளே அழைச்சின்னு போய் அவரை உட்கார வச்சு பர்சனலாக தன்னோட ரூமில் கொண்டு போய் தனியாக காமிச்சு எல்லாம் அவர் திருப்பி போகும்போது அவர் வாசல் வரைக்கும் வழி அனுப்பிச்சி விட்டார். அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வீடு எப்படி ஆச்சுங்கிறது நமக்கே தெரியும். ஒரு கைப்பிடி அவளுக்கே இப்படி பண்ணார்னா நம்ம கொடுக்குற 500 1000க்கு அவர் எப்படி பண்ணுவார்னு நம்மளே இமேஜின் பண்ணிக்கலாம். அதை நினச்சிட்டு கொடுக்காதீங்க யாரும் தயவுசெய்து. புரியுதா? அதை நமக்கு நம்மளுடைய கைங்கரியம் நம்ம பண்ணணும், நம்ம இஸ்கானில் இருக்கோம், நம்மளோட இது நம்ம ஃபேமிலி மாதிரி நம்ம நினச்சிட்டு அதை பண்ணணும். ஓகே. இந்த ஏழை பிராமணரை நினச்சிட்டு பண்ணுங்க சுதாமா கதையை. அது மாதிரி நினச்சிட்டு நம்மளால் ஆனது எதாவது கொடுக்கணும். நம்ம 17வது ஸ்லோகம் நமக்கு தெரியும், படிச்சிருக்கோம் பகவத்கீதையில். தானம் செய்கிறதுங்கிறது ஒரு கடமைன்னு நினச்சிட்டு பிரதிபலன் எதிர்பார்க்காம நம்மளால் ஆனதை நம்ம பண்ணணும். அப்புறம் ஒன்று இன்னொரு இதில் நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்குறீங்களோ அதுக்கு 50% டேக்ஸ் டிடெக்ஷன் கொடுத்துடுவா. அதனால் நீங்கள் 10,000 ரூபா டொனேஷன் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அதில் 5,000 வரைக்கும் உங்களுக்கு அதுக்கு டிஸ்கவுண்ட். இது கழிவுன்னு என்ன, அதுக்கு டிஸ்கவுண்ட் இது கிடச்சிடும் உங்களுக்கு, தள்ளுபடி. எக்ஸாக்ட் வேர்டு எக்ஸாம்ஷன். வரி கட்ட வேண்டாம் அதுக்குனால. அது அந்த இதெல்லாம் நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது. அதனால் பெரிய பணமாக கொடுத்தாக்க நம்ம என்ன பண்ணுறது, இவ்வளோ கொடுக்க முடியுமா, அதுலேயும் எக்ஸாம்ஷன் உங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக பண்ண வேண்டாம் அப்படின்னா லைஃப் மெம்பர்ஷிப் எடுத்துட்டுருங்கோ. லைஃப் மெம்பர்ஷிப் எப்படின்னா என்ன, 55,000 எல்லாம் 5ல் வரணும். 55,555. அதுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவா உங்களுக்கு. அந்த கார்டை நீங்கள் கையில் வச்சுக்கலாம். அரௌண்ட் த வேர்ல்டு 108 கண்ட்ரியில் உங்களுக்கு இஸ்கான் டெம்பிள் இருக்குது. அங்கே இருக்கிற கோயிலெல்லாம் நீங்கள் போய் தங்கிக்கலாம்.
அந்த கோயிலில் தங்கியிருந்து அப்புறம் அந்த ஊரையும் நீங்கள் சுற்றி பார்த்த மாதிரியாச்சு, பகவானையும் நம்ம பார்த்த மாதிரி ஆயிடுது இல்லையா? அந்த மாதிரி அதுவும் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 55,000 ஒரே டயத்தில் கட்ட முடியாது. மாதம் 5,000 கட்டினா போகிறோம். அதுக்கு ஒரு வருஷம் நம்ம மெதுவாக கட்டலாம் இன்ஸ்டால்மெண்ட்டில். அதனால் அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன கிடைக்கும்னா, உங்களுக்கு பகவத்கீதை, பாகவதம், என்ன பகவத்கீதையில் பாகவதம் புஸ்தகம் கம்ப்ளீட் செட்டே கொடுத்துருவா. 10,000 ரூபாய்க்கு ஒர்த்து உங்களுக்கு புஸ்தகங்களும் ஒரு பெரிய பாக்ஸில் வந்துடும். ஒரு 15-20 புஸ்தகங்கள் இருக்கும். பர்ஃபெக்ட் கொஸ்டின்ஸ், பர்ஃபெக்ட் ஆன்சர், அந்த மாதிரி சின்ன நம்ம இதெல்லாம் நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன், நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், இந்த புஸ்தகம் இல்லாமல் அதோடு சேர்ந்து வரும். ஒரு 15 புஸ்தகங்களும் கூடவே இருக்கும். சரியா? அதனால் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துன்னு அப்படி பெனிஃபிட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று நம்மளால் ஆனது நம்ம ஒன்று பண்ணிவிட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும் அந்த இதில். ஓகேயா? இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எல்லோரும் தயவுசெய்து இதை வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு இதில் ஜாயின் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு ஷேர் பண்ணுறேன் ஒரே ஒரு பிபிடி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து இஸ்கான் டெம்பிளில் இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. அதனோட ஓவரால் வியூ, மேலேருந்து பார்க்குற ஏரியல் வியூ இது. இப்போ கோஷாலா, இதுவும் ரொம்ப முக்கியமான தானங்கள். இதுக்கு வந்து 100 ரூபா கொடுக்கலாம், இல்லை 500 ரூபா கொடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணால், ஒரு மாடுக்கு 500 ரூபா கொடுங்க, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு மாட்டுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அதுக்கு 3,600 ரூபா அப்படி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த இதை அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோங்க, ஒருத்தர் 2 பேர் பண்ணுங்க தயவுசெய்து. பார்க்குறதுக்கு இதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பிராமணிக்கல் இனிஷியேஷன் எடுத்தாலும் அதெல்லாம் படிக்கலாம். நம்ம செத்து போன சரி எங்களுதுலாம் அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அது எப்படின்னா, ஒரு செத்து போனவொடனே தானங்கள்லாம் கொடுப்பாங்க. அப்போ அது கொடுக்குற சமயத்தில் கோதானம்னு ஒன்று கொடுப்பாங்க. அது கோதானம்னா அந்த காலத்தில் எல்லாம் 10,000 5,000 கிடைக்கும் மாடு. அதை வாங்கி கொடுப்பாங்க. இப்போ எங்கே வாங்குறது? ஒரு மாடு 50,000 ரூபா விலை. அந்த மாதிரி வாங்கி நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணலாம், அந்த மாடுக்கு நம்மளால் சாப்பாடை கொடுத்து பண்ணிக்கலாம். 100 500 இப்படி கொடுத்து மாதம் மாதம் பழக்கம் பண்ணிட்டோம்னா அது வந்து நமக்கு நம்ம தினத்துக்கு அப்புறமா நமக்கு நம்ம ஆத்மா உடலை விட்டு கிளம்புற உடனே அதுக்கு நன்மை பயக்கும். ஓகே? அதுக்காக அது மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் விட பெஸ்ட்டு தானம் எதுன்னா அன்னதானம் தான். அன்னதானம். நீங்கள் அன்னதானத்துக்கு பெரிய அமௌண்ட் 20,000 கொடுக்கலாம் சொல்ல, 500 ரூபாய்க்கு கொடுத்து பண்ணிக்கோங்க, 1000 ரூபா கொடுத்து பண்ணுங்க. சின்னதாகவே சேர்ந்துக்கலாம். ஒன்றும் பெரிய இது கிடையாது இதில். இல்லைன்னா சுதாமா சேவை எடுத்துங்கோ. இது மந்த்லி சேவான்னு பேர், சுதாமா சேவை. மத்ய சுதாமா சேவா 500 ரூபா, மாதம் 500 ரூபா கொடுக்க முடியாது. அதை கொடுத்துட்டு 12 மாதத்துக்கு கட்டுங்கோ. கூர்ம சுதாமா சேவை அது 1000 ரூபா. இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதை பார்த்துக்குங்கோ. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்ன கேளுங்கோ. இல்லைன்னா உங்கள் மாதாஜி உங்கள் கிளாஸ் டீச்சரையே கேளுங்கோ. இது வந்து இந்த மாதிரி யூனிவர்சிட்டி கட்ட போகிறாங்க, ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க தங்கிறதுக்கும் ரூம் பண்ணி கொடுக்குறாங்க. யார் வந்தாலும் நம்மளும் அங்கே போய் உட்காந்து, ஏன்னா நம்ம லைஃப் மெம்பர்ஷிப் வாங்கிட்டோம்னா நம்ம போய் ஃப்ரீயாக தங்கிடலாம். 4 நாளைக்கோ 6 நாளைக்கோ எத்தனை நாளைக்கோ இருக்கலாம். பகவத்கீதா ரெசிடென்ஷியல் காலேஜ், அதில் போய் பார்க்கலாம். புஸ்தகங்கள் அம்மா வாங்கிக்கோங்க. புஸ்தகங்கள் அவங்க எதுக்கு, இந்த புஸ்தகங்கள்லாம் உங்களுக்கு என்னென்ன புஸ்தகங்கள் வேணுமோ லைஃப் மெம்பர்ஷிப் வாங்கினீங்கன்னா அதுவும் கிடைக்கும். லைப்ரரியும் பண்ண போகிறா. நீங்கள் அந்த லைப்ரரி பண்ணுறதுக்கு அந்த புஸ்தகத்துக்கெல்லாம் காசு வச்சுக்கோங்க. ஒன்று ஒரு 1000 2000 உங்களால் ஆனது கொடுக்கலாம். ஏதாவது ஒரு சேவை எடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே? தேங்க்யூ ஸோ மச் ஃபார் லிசனிங். நான் சொன்னதை கேட்டதுக்கு எல்லோரும் தயவுசெய்து ஏதாவது ஒரு இதில் எடுத்துக்கோங்க. இதை என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். இஸ்கான் மங்களூர் சார்பாக நான் நாமினேட் சதாஸ் பிரபுஜியோட பிரசிடெண்ட்டோட சார்பாகவும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதுவே நீங்கள் பெரிய அமௌண்ட்டாக கொடுக்கணுமா, நம்மளால் முடியாதே அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் முடியாது. இம்பாசிபிள் இஸ் ஃபவுண்ட் இன் த டிக்ஷனரி ஆஃப் ஃபூல்ஸ்ன்னு சொல்லுவாள். அது மாதிரி யாருக்கும் முடியாதுன்னே எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் பண்ண முடியும். நம்மளால் ஆனது என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம தானமாக கொடுக்கணும், டொனேஷன் மாதிரி கொடுக்கணும். நான் வந்து என்என்டி பிரபுஜியோட அவருக்கு நீங்கள் டைரெக்டாக அவர் ஃபோன் நம்பர் தரேன், அதை எழுதிக்கோங்க. சிவகாமி மாதாஜி போட்டுட்டீங்கம்மா? போட்டேன் மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச்மா. அவங்களுக்கு வந்து டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசுங்க நீங்களே. அவர்கிட்ட உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை, இங்கிலீஷில் நல்லாவே பேசுவார்.
கவலையே இல்லை. ஹிந்தியும் நல்லா பேசுவார். நம்ம தமிழில் என்னால் பேச முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. தமிழில் இருந்தால் நீங்கள் கூகுளில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்க இங்கிலீஷ்க்கு, அது அந்த மெசேஜ் அனுப்புங்க. ஓகே, அப்படி அனுப்பிச்சிங்கனாக்கா அவர் அதை படிச்சுட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். அதை எனக்கு படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கலாம். அதை படிக்க முடியாதுன்னு நினைக்காதுங்க. அதை நீங்கள் வந்துட்டு கூகுளில் போய் டிரான்ஸ்லேட் பண்ணலாம், தமிழில் வந்துடும், பார்த்து படிச்சுக்கலாம். ஓகே, இது மாதிரி அவர்கிட்ட நீங்கள் எல்லாருமே கான்டாக்ட் டைரெக்டாக வச்சுக்கலாம். ஒன்றும் அவர்கிட்ட பேச முடியாது, அவர் ஏதோ ஒரு இந்த பிறவி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. வெரி வெரி ஹம்பிள் பர்சன் அவர். எல்லாரோடையும் சாதாரணமாக தான் பேசிட்டு இருப்பார் அவர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவருக்கு யாராவது சேவை செய்யுறே அப்படின்னா அவளையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணருக்கு யாரை பிடிக்கும்? அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணாக்கா கிருஷ்ணருக்கு மம பிரியகன்னு படிக்கிறோம். அதே மாதிரி இவருக்கும் நம்ம என்னென்ன சேவை பண்ணுறோங்கிறது வந்து அவருக்கும் எல்லாரையுமே அவருக்கு பிடிக்கும். ஓகே, ஸோ நாமினேஷன் தாஸ் பிரபுஜிக்கு அதுக்கு ஜிபேலாம் பண்ணிடலாம். இதில் கொடுக்குற ஸ்கேன் பண்ணி பண்ணுங்க, இல்லைன்னா ஜிபே மூலியமாகவும் பண்ணிடுங்க அவருக்கு டைரெக்டாக. அதுவும் அப்படியே இஸ்கான் டெம்பிளுக்கு தான் போகும், அவர் பேருக்கு போகாது. அவர் பேருக்கு தான் கொடுத்துருக்கு. அந்த இடத்துல அந்த பணங்கள்லாம் அப்படியே டைரெக்டாக டெம்பிளுக்கு போயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி. எங்களோட பாக்கியம் உங்களோட சங்கம் கிடைச்சிருக்கு. எல்லாரும் ஒரு தடவை மாதாஜிக்காக ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே. தேங்க்யூ ஸோ மச் ஹரே மாதாஜி. கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. எல்லாரும் நான் உங்கள்ட்ட இருந்து லெவல் 3ல வந்துட்டோம். நம்ம எல்லாரும் உங்கள்ட்ட இருந்து நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது 500 1000 என்ன நம்மளோட சக்திக்கு நம்மளால முடிஞ்சதுன்னா 5000 கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. என்ன நம்ம சக்தி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம். இந்த டீம்ல இருந்து ஆல்ரெடி ஒரு 10 பேர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க மாதாஜி. பண்ணிட்டு இருக்காங்களா? அப்பன்னா ஓகே. ஏன்னா L3 இல்லையா, அவங்க மத்ய சுதாமா சேவை எடுத்திருக்காங்க, கூர்ம சுதாமா சேவை எடுத்திருக்காங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு முடியுதோ அவங்க வந்து ஆல்ரெடி இதுல ஷேர் பண்ணிருக்காங்க. ஓகே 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 மந்த்லி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ யாராவது பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா என்னோட வார்த்தைக்கு கொஞ்சம் இதுண்டு 500 1000 என்ன உங்களால முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூம்மா. சாரி ஃபார் டிஸ்டர்பிங் கிளாஸ். நோ சாரி மாதாஜி, ப்ளீஸ் மாதாஜி. உங்களோட இது கிடைச்சது நாங்க தான் பாக்கியம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூம்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா பிரபு? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ நம்ம அடுத்த பேராகிராஃப்ல என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அந்த எப்படி வந்து கடல்ல வந்து நதிகள்லாம் வேற வேற இதுல இருந்து வந்து கலக்குது இல்லையா, அது போல அருவவாதிகள்லாம் அந்த நதிகளுக்கு வந்து ஒப்பிடப்படுகின்றார்கள். அவங்க நினைச்சுக்கிறாங்க இந்த முக்தி நதிகளுக்கு முக்திக்காக ஒப்பிடப்படுகின்றது, அந்த முக்தி தான் பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அப்படி அல்ல. பக்தர்கள் எப்படி அப்படின்னாக்கா அந்த கடலில நீந்து குளிக்கக்கூடிய முதலைகள் போல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எதை பத்தியும் கவலைப்படல, முக்தி பத்தி எல்லாம் கவலைப்படல. அவங்க எப்பொழுதும் பக்தி செய்யணும், பகவானுக்கு விமுக்தியை தான் எதிர்பார்க்கறாங்கன்னு பாக்குறோம். சோ இதெல்லாம் தூய பக்தர்கள் எப்பவும் பகவானுக்கு உன்னதமான பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றதுல மட்டும்தான் அவங்க இருக்காங்களே தவிர்த்து இந்த முக்திக்காக அவர் கூட இருக்கணும்ன்றது நினைக்கல. யார் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அருவவாதிகள். பகவான் அந்த 3 நிலையில புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, பரபிரம்மம் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார், பரபிரம்மம் பரமாத்மா பரமபுருஷர். சோ இந்த அருவவாதிகள்லாம் பகவான பரமபுருஷர் நிலையில தான் அவங்க புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க அடுத்த பேராகிராஃப்ல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஸ்ரீல ரூப கோஸ்வாமி வந்து தன்னுடைய ஆன்மீக குருவான ஸ்ரீல சனாதன கோஸ்வாமிகள் கிட்ட வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த பக்தி ரசாமிரத சிந்துவை கொடுக்கணும், இந்த தர்க்கவாதிகளையும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீண் விவாதம் செய்யக்கூடியவங்களையும் வெற்றி கொள்வதற்கு நமக்கு வந்து ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் வேணும், அதுதான் வந்து பக்தி ரசாமிரத சிந்து, அதனால நீங்க அதை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்க, அதன் விளைவாக தான் பக்தி ரசாமிரத சிந்து நமக்கு வந்து சனாதன கோஸ்வாமிகள் மூலமாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் எழுதி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து பல தத்துவ ஆய்வுகளை முன்வைக்கும் பகவானின் பக்தி தொண்டுக்கு எதிரானவர்களால் பக்தி தொண்டின் மாக்கடலுக்கு தீங்கு செய்ய முடியாது. சோ இந்த அருவவாதிகள், தத்துவவாதிகள், வியாக்கியானம் பேசுறவங்க,
அவங்க கிட்ட எல்லாம் ஸ்ட்ராங்கா பேசுறதுக்கு நமக்கு ஒரு இது வேணும். அதுதான் வந்து பக்தி ரசாமிர்த சிந்து அப்படின்னு பாக்குறோம். இதனுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னாக்கா ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள். அவர் தான் இந்த பணிக்கு தகுதியானவர். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அவர் எத்தனை பல மொழிகளை பேசக்கூடிய ஒரு ஆச்சாரியர் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அது இல்லாம ஸ்ரத்தையோட ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர்கிட்ட கட்டளையே நிறைவேற்றினார். 6 கோஸ்வாமிகளுமே அதுல ரொம்ப பிரதானமாக வந்து நம்ம ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள்னு பாக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா நம்ம பாக்குறோம் அந்த ஸ்ரீ கிருஷ்ணர் லீலை நடந்த இடத்தெல்லாம் புனரமைச்சது, சாஸ்திரங்களை கொடுக்கணும். நம்ம பாக்குறோம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், இன்னும் நிறைய இது புத்தகங்கள் நமக்கு கொடுத்திருக்காரு ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள். அடுத்து வந்து 3 விஷயங்களை சொல்லியிருக்காரு அவருக்கு. 3வது வந்து பாத்தீங்கன்னா அர்ச்ச விக்கிரக வழிபாடு எப்படி செய்யணும்ன்றத மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றது. இது எல்லாமே வந்து ரூப கோஸ்வாமிகளும் சனாதன கோஸ்வாமிகளும் வந்து செஞ்சாங்க. அவங்களும் மத்தவங்களும் ஃபாலோ பண்ணி பண்ணாங்கன்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க ரூப கோஸ்வாமியின் அடிச்சுவடினை பின்பற்றி ஹரே கிருஷ்ண கிருஷ்ண உணர்வினை பரப்பும் அனைவருக்கும் அதே மன உணர்வினை பெறுதல் வேண்டும். நம்ம எதுக்கு வந்து ஆச்சாரியர்கள் தத் விதி பிரதிபாத்தேன் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா, தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள் அப்ப அவங்க அதே மாதிரியான உணர்வை நமக்கு வந்து வழங்குவார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். எதுக்கு வந்து ஒரு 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 சர்டிஃபைடு ஸ்கூல் அல்லது சர்டிஃபைடு ஒரு அகாடமி நம்ம ஏன் போறோம்னா, அங்க இருக்கவங்களும் நல்ல உயர்ந்த நிலையில இருக்காங்க. அதே கல்ச்சர் தான் அவங்க அடுத்து அவங்களை ஃபாலோ பண்றவங்களுக்கும் கிடைக்கும். அதனால ரூப கோஸ்வாமிகளுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும் போது அந்த கிருஷ்ண உணர்வு தானாகவே வந்துடுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். நம்ம மிகப்பெரிய உபதேசர்களாக நாம் ஒருபோதும் கருதக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். ஆளானப்பட்ட கோபியர்களுக்கே வந்து எப்ப அவங்க என் கூட மட்டும்தான் கிருஷ்ணர் வந்து நடனம் ஆடின்னு இருக்காரு நினைச்ச அடுத்த நிமிஷம் பகவான் மாயமா போயிடுறாரு. அது போல பக்தர்களுக்கு வந்து அந்த அகங்காரம் இருக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப நம்மளுடைய ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறோம். அந்த நமக்கு வந்து அந்த கர்வம் இருக்கக்கூடாது, அந்த உணர்வே வரக்கூடாது. மாறாக நாம் நம்மை முன்னைய ஆச்சாரியர்களின் கருவிகள் என்றே கருதுதல் வேண்டும். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களோட பாத சுவடுகளை நாம ஃபாலோ பண்ணோம். நம்ம வந்து அவங்க கையில இருக்கக்கூடிய ஒரு கருவி. எப்படி பிரபுபாதர் சொல்லியிருக்காரு இல்லையா, அடிக்கடி சொல்லுவார், நான் வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. நம்ம பக்தர்கள் என்ன இது பண்றாங்களோ அதை அப்படியே கொண்டு போய் பகவானுக்கு கொடுக்கிறார். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஆச்சாரியர்கள் ஆன்மீக குரு வந்து ஒரு கண்ணாடி மாதிரி. நாம பகவானுக்கு என்ன செய்யணும்னு நம்ம செய்யறோமோ அதை அப்படியே கொண்டு போய் கிருஷ்ணர் இடத்துல செலுத்துகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நாம அவர்களுடைய கருவிகள் அவ்வாறு கருதி அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவோமாயின் வருந்தும் மனித சமுதாயத்தின் நன்மைக்காக நாமும் சிலவற்றை செய்தல் கூடும். சோ இந்த மனித சமுதாயம் ரொம்ப நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே, துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய முந்தைய ஆச்சாரியர்களுடைய அடிசுவடுகளை ஃபாலோ பண்ணணுன்றதை நம்ம பார்க்கிறோம். கடல் சில சமயம் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுறது போல பக்தி ரசாமிர்த சிந்தும் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. எத்தனை பகுதிகள்? 4 பகுதிகள். என்னன்னு பார்க்கலாம். அந்த 4 பகுதிகளும் பல்வேறு உட்பிரிவுகளை உடையனவாக இருக்கின்றன. உண்மையில் பக்தி ரசாமிர்த சிந்து நீர் நிறைந்த கடல் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று பிரிக்கப்படுறது போல பல்வேறு உட்பிரிவுகளின் அலைகள் ஆகும். கடலில் எப்போதும் கிழக்கு பகுதியிலோ, மேற்கு பகுதியிலோ, வடக்கு பகுதியிலோ, தெற்கு பகுதியிலோ பல்வேறு அலைகள் இருப்பதை போன்று பக்தி ரசாமிர்த சிந்தும் பல்வேறு அலைகளை உடையதாக இருக்கின்றது. இங்க பக்தி ரசாமிர்த சிந்து ஒரு கடலுக்கு இணையாக ஒப்பிடப்படுகின்றது. கடலை வந்து நம்ம வந்து 4 திசைகளுக்கு ஏற்றார் போல பிரிப்பது போல இங்கேயும் பக்தி ரசாமிர்த சிந்தையும் 4ஆக பிரிக்கின்றோம். அதுலயும் நிறைய அலைகள் இருக்கு, உட்பிரிவுகள் நிறைய இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்னென்ன அந்த 4 பிரிவுகள்? முதல் பகுதி 4 அலைகளாக கொண்டிருக்கின்றது. அவற்றுள் முதலாம் அலை பக்தி தொண்டின் பொது விளக்கம். ஜெனரலா பக்தி தொண்டுனா என்ன அப்படின்றத சொல்றது முதல் அலை. இரண்டாம் அலை பக்தி தொண்டினை நிறைவேற்றுவதற்கான ஒழுங்குமுறை விதிகளை பற்றியது. ரொம்ப பிலாசபிக்கலான ஹெவியான சப்ஜெக்ட் பக்தி ரசாமிர்த சிந்து. அதனாலதான் நம்ம கடைசியில பாக்குறோம். சோ முதல் நிலை என்ன அப்படின்னாக்கா ஜெனரலா பக்தி தொண்டுனா என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு. 2வது நிலை என்ன அப்படின்னா அந்த பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்கு எந்த மாதிரியான ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 3ஆம் நிலை என்ன அப்படின்னாக்கா பேரானந்த அலையில் செய்யும் பக்தி தொண்டு. ரொம்ப ஆனந்தமயமாக அதை அனுபவித்து செய்யக்கூடிய பக்தி தொண்டு. 4ஆம் அலையோ இறுதி இலட்சியமான இறை அன்பு.
பிரேமம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? பக்தியில 9 நிலைகள் நம்ம பாக்குறோம். இன்னும் டீட்டெயிலா பாத்தீங்கன்னா அதுல பல்வேறு வேறு மற்ற நிலைகளும் கூட அதுல ஆட் ஆயிருக்கு. ஸ்ரத்தால ஆரம்பிச்சு பிரேமையில முடிகின்றது நம்ம பாக்குறோம். சோ இங்க பக்தி ரசாமிரத 4 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. முதல் பிரிவு ஜெனரலா பக்தி தொண்டுனா என்ன, 2வது பிரிவு அந்த பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒழுக்க விதிமுறைகள் அல்லது ஒழுங்குமுறைகள், சாதனா பக்தி என்பது என்னன்னு பாக்குறோம். 3வது நிலை பேரானந்தத்த நிலை. அதாவது இந்த வைதி பக்தி செய்ய செய்ய நம்ம ராகானுக பக்தி அடைகின்றோம்ன்றத நம்ம முன்னவே பார்த்தோம். ஒழுங்கு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி நாம பக்தி செய்யும்போது, செய்துகிட்டே இருக்கும்போது நம்மையே அறியாமல் நாம ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த அன்புல வந்து நிலைச்சு செய்யறோம். அதுதான் பேரானந்த நிலை. கடைசி வந்து பாத்தீங்கன்னா பிரேம நிலை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இவையெல்லாம் அவற்றின் பல்வேறு அடையாளங்களுடன் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. எதுல? நம்மளுடைய பக்தி ரசாமிரத சிந்துல. யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி இதெல்லாம் அறிமுகத்துல இருக்கா மத்தாஜி? ஹரே இல்ல, கிருஷ்ணா. முன்னுரை பிரபு. எங்க புக்ல இல்ல கடல் சில மத்தாஜி, இது சமயம் வேற புக். முடிஞ்சிருச்சு. நீங்க கீழே வாங்க. 20வது முன்னைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை 20 XX. நீலு மாதாஜி இருக்கீங்களா? நீலு மாதாஜி இல்லையா? வேற யாரு புத்தகம் யாருக்கிட்டையும் இல்லையா? ஸ்கிரீன் பார்த்து ஆமா வாசிங்க. முன்னைய ஆச்சாரியர்களை முன்னைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டுகளை பின்பற்றிய அதிகாரப்பூர்வமான பக்தி தொண்டு ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பின்வரும் கூற்றில் சுருக்கமாக உரைக்கப்படுகின்றது. முதல் நிலை பக்தி தொண்டு பகவானுக்கு இசைந்த தொண்டு புரிவதாகிய கிருஷ்ண உணர்வில் முழுக்க முழுக்க ஈடுபடும் ஒருவனது மனப்பான்மையால் அறியப்படுகிறது. இதன் பொருள் என்னவெனில், கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பாதகமாகவும் இருக்கலாம், ஆனால் அது தூய பக்தி தொண்டாக கருதப்பட மாட்டாது என்பதாகும். தூய பக்தி தொண்டு லோகாய தன்மை அல்லது புலனின்பம் என்பவற்றின் மீதான ஆசையிலிருந்து விடுதலை பெற்றதாக இருத்தல் வேண்டும். இவ்வாசைகள் பலன் தரும் செயல்களின் மூலமும் தத்துவார்த்த யோகங்களின் மூலமாகவும் உண்டாகின்றன. பொதுவாக மக்கள் லோகாய நன்மைக்காக பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்றனர் என்றால், தத்துவவாதிகளோ உன்னத உணர்வினை வண்டியான வார்த்தை ஜாலங்கள் மற்றும் யோகங்களின் மூலம் எடுத்துரைக்க முயல்கின்றனர். தூய பக்தி தொண்டு எப்போதும் இது போன்ற பலன் தரும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த யுகங்களில் இருந்தும் விளக்கப்பெற்றதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். புறத்தொண்டுதலற்ற அன்பு தொண்டினால் அதிகாரம் பெற்றவர்களிடமிருந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வு அல்லது தூய பக்தி தொண்டினை கற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. மாதாஜி ஒருத்தவங்க ட்ரை பண்ணீங்க. நீங்க அடுத்த பேராகிராஃப் வாசிக்கலாம். இதை முடிச்சுட்டு டிஸ்கஷன் பார்த்துட்டு போயிடலாம். சோ நம்ம இங்க வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, முந்தைய ஆச்சாரியர்களோட அடிச்சுவடுகளை ஃபாலோ பண்ணி அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க மூலமாக அவங்களுடைய வழிகாட்டுதலின் கீழே நாம வந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ரொம்ப சுருக்கமா சொல்றார். அததான் அந்த 4 நிலைகள் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். முதல் நிலை என்ன சொல்றார்? பக்தி தொண்டு பகவானுக்கு இசைந்த தொண்டு புரிவதாகிய கிருஷ்ண உணர்வில் முழுக்க முழுக்க ஈடுபடும் ஒருவனது மனப்பான்மையால் அறியப்படுகின்றது. அந்த முதல் நிலையான பக்தி தொண்டு நம்ம சொல்றோம் இல்லையா, நமக்கு அவரை பார்த்த உடனே நம்ம அது வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயம் அல்ல. தூய்மையான பக்தி தொண்டுன்றது வந்து ஒரு எமோஷனலான ஃபீலிங்ஸ் கிடையாது. அதையும் தாண்டி ஒரு உயர்ந்தது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ நம்ம வந்து எனக்காக அவரை வந்து உடனே டக்குன்னு நமக்காக அவர் எவ்வளவு தூரம் இறங்கி வராருன்னு அவரை நம்ம குறைச்சு மதிப்பிட்டுற கூடாது. அவரை பார்த்த உடனே நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, அவரை பார்த்து நம்ம அழறது அல்ல அவரை பார்த்து நம்ம வந்து வேற மாதிரியான ஒரு உயர்ந்த இதுதான் வந்து கோபியர்களோட பாவமோ, நம்ம சட்டுன்னு அவ்வளவு பெரிய உயர்ந்த நிலைக்கு எல்லாம் போயிடுறோம். அப்படிலாம் கிடையாது. அது சோ அதுதான் நம்ம இங்க வந்து சொல்றாங்க. அந்த உயர்ந்த நிலைன்றது எப்படி தெரியுமா? நான் என்னுடைய சுயநலனுக்காக எதையுமே யோசிக்காம, எதையுமே என்னுடைய பலனை நோக்கி கருதாமல் அவரை மட்டுமே திருப்தி செய்வதற்காக செய்யறதுதான் வந்து இந்த உயர்ந்த நிலை, தூய பக்தி தொண்டுன்னு பாக்குறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல தினமும் பிரசாதம் அவருக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு தான்ப்பா நான் பிரசாதம் சாப்பிடுறேன்னு சொல்றோம் இல்லையா? அதனால அது வந்து தூய்மையான நிலையில நான் இருக்கேனா? இல்ல. எனக்கு சாப்பாடு சாப்பிடணும், அதுல வந்து எந்த ஒரு கர்மிக் ஆக்ஷனும் வரக்கூடாது. அப்புறம் நமக்கு சாஸ்திரத்தை சொல்லிட்டு இருக்காங்க, ஆச்சாரியர் சொல்லியிருக்காருக்கு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிடணும், அதனால நான் வந்து சாப்பிடுறேன். ஆனா கோபியர்களும் சரி மத்த அந்த தூய பக்தர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா?
என்னுடைய கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்குமோ அதை நானு எப்படியாவது எடுத்து நான் அதை வந்து அவருக்கு நைவேத்தியம் பண்ணுவேன்வாங்க. அதுதான் வந்து உயர்ந்த நிலை. நம்மளுடைய ஒரு நிலைக்காக செயல்களை செய்து கொண்டு நான் வந்து ரொம்ப முழுவதுமாக அவருக்கு பக்தி தொண்டின் பண்ணிருக்கேன் அப்படின்ற அந்த உயர்ந்த நிலையில இருக்கேன் நம்ம நினைக்கிறோமே, அது வந்து தவறு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதை ரொம்ப கிளியரா கொடுத்திருக்காரு இங்க. இதன் பொருள் என்ன அப்படின்னாக்கா, கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பாதகமாகவும் இருக்கலாமா, பாதகம் சாதகம் அப்படின்னு 2 இது பாக்குறோம் இல்லையா. ஆனால் அது ஒரு தூய பக்தி தொண்டாக கருதப்பட மாட்டாது. தூய பக்தி தொண்டு லோகாயது நன்மை அல்லது புலனின்பம் இவற்றின் மீதான ஆசையிலிருந்து விடுதலை பெற்றதாக இருக்கும். எனக்கு இப்ப நான் என்னை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். அப்ப நான் எதுக்கு வந்து பிரசாதம் மட்டும் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்? நமக்கு ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, அந்த கர்மிக் ரியாக்ஷன்ஸ் போகுன்றதுக்காக. அதுக்காக நான் எப்பவுமே வந்து அவரை ப்ளீஸ் பண்ணிட்டு தான் நான் சாப்பிடுறேன் அப்படி கிடையாதுங்க. சரியா? சோ அவங்க அந்த உயர்ந்த நிலையில இருக்கவங்க லோகாயத நன்மை இருக்காது, புலன்பம் இவற்றின் மீதான ஆசையில இருந்து விடுதலை பெற்றதாக இருக்க வேண்டும். இந்த ஆசைகள் பலன் தரும் செயல்களின் மூலமும் தத்துவார்த்த யூகங்களின் மூலமும் உண்டாகின்றன. பொதுவாக மக்கள் லோகாயுத நன்மைக்காக பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்றனர், தேவைக்காக இல்லையா. தத்துவவாதிகளோ உன்னத உணர்வினை வண்டியான வார்த்தை ஜாலங்கள் மற்றும் யூகங்களின் மூலம் எடுத்துரைக்க முயல்கின்றனர். இன்னைக்கு வந்து நான் ஏதோ ஒரு இது பார்த்தேன், ஏதோ ஒரு வீடியோ பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, எதற்காக அந்த மாதிரியான பிரார்த்தனைகள் பண்றாங்க என்னன்றதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு தோன்றது போல ஒரு வழிமுறைகளை செய்துட்டு அதை வேற நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு சரியான ஒரு பாதையில இல்லாதனால, சரியான வழிகாட்டுதல் இல்லாம எப்படியெல்லாம் வந்து அந்த அந்த குரு என்ன சொல்றாரோ, அவர் குருவா இல்ல குருக்கு உண்டான இது இருக்கான்றதெல்லாம் ஒரு யோசிக்கிறதே இல்லாம அவங்களை வந்து கண்மூடித்தனமா ஃபாலோ பண்றது, லோகாயத நன்மைக்காக அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு பலன் வேணும் அப்படின்ற பாவத்தை வேற வேற நிலைகள்ல வந்து அவங்க எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு இந்த மனித சமுதாயத்தை வேற ஒரு விதத்துல வந்து அவங்க வழி நடத்திட்டு போய் அவங்களுடைய நன்மைக்காக இல்லையா. சோ இதெல்லாம் வந்து பக்தி கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ தத்துவவாதிகள் வந்து வண்டியான வார்த்தை ஜாலங்களால மற்றும் மன யூகத்தின் மூலமாக எடுத்துரைக்க முயல்கின்றார்கள். தூய பக்தி தொண்டு எப்போதும் இது போன்ற பலன் தரும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த யூகங்களிலிருந்து விலக்க பெற்றதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். அருவவாதிகள் பகவானுக்கு ரூபமே கிடையாது, பகவான் உனக்குள்ளயும் இருக்கார், எனக்குள்ளயும் இருக்கார், எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கார், அதனால நீனும் கடவுள் நானும் கடவுள், இந்த மாதிரி தான் தோன்றித்தனமான சொல்லக்கூடிய அந்த தத்துவ வார்த்தைகள்லாம் அவங்க கிட்ட கிடையாது, பக்தர்கள் கிட்ட. அது மட்டுமல்லாம எந்த ஒரு பௌதீக நன்மையும் அவங்க எதிர்பார்த்து எந்த செயலும் செய்யல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ தூய பக்தி தொண்டு எப்போதும் இது போன்ற பலன் தரும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த யூகங்கள்ல இருந்து விடுபட்டதாக இருக்கும். புறத்தூண்டுதலற்ற அன்பு தோண்டினால், அதாவது நான் இந்த டைம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம சாண்டிங் பண்ணணும், இந்த டைம் ஆயிடுச்சுனாக்கா பகவானுக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணணும், இந்த டைம்ல நம்ம இந்த செயல்களை செய்யணும் அப்படின்னு யாரும் சொல்லாமலேயே நமக்கு வந்து தோணணும். அதுதான் வந்து உண்மையான பக்தி. அதிகார பெற்றவர்களிடமிருந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வு அல்லது தூய பக்தினை கற்றுக்கொள்ள வேண்டும். புறத்தூண்டுதலற்ற ஒரு தூய்மையான அன்பு தொண்டினை அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையிலிருந்து வந்தவங்களோட வழிகாட்டுதல் மூலமாக நாம பெற வேண்டும் அப்படின்னு பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம இதோட முடிக்கலாம். நாளைக்கு நம்மளுடைய பேஜ் நம்பர் 21 இருந்து இன்னைக்கு மாதாஜி யாரோ ட்ரை பண்ணுங்க, அவங்க நாளைக்கு வாசிங்க இதுல இருந்து. சரிங்களா? பாஞ்ச கல்பதருப்பேஷ கிருபா சிந்து வச்ச அதிகானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். நித்தை கௌரவ பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் அல்லது கருத்துக்கள் இருந்தா பகிரலாம். ஓகே, எதுவும் இல்லை அப்படின்னாக்கா நாளைக்கு நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நம்ம சொன்னது போல அடுத்த ஒரு 2 வாரம் வந்து நம்ம தொடர்ந்து 9 to 10 கிளாஸ் கண்டிப்பா இருக்கும். அதுல வந்து நம்ம வந்து ஸ்லோகங்கள் பிராக்டிஸ் பண்ண போறோம். நாளைக்கு இல்ல, ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து முதல் ஸ்லோகம், பகவத்கீதையோட முதல் ஸ்லோகம். திருதராஷ்ட்ரோவாச்ச தர்ம க்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகா பாண்டவாஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. ஒரு வார்த்தையோட மீனிங்கையும் சேர்த்து நம்ம படிச்சு அதை மனப்பாடம் செய்ய போறோம். ஸோ அதனால மண்டே நம்ம பார்க்கலாம். நாளைக்கு 21வது பேஜ் நம்பர்ல இருந்து படிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் கம்மி ஆயிட்ட மாதிரி இருக்கு.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ண இந்த மாதாஜி. ரசங்கள் மாதாஜி இந்த ரசங்கள் பாவங்கள் எல்லாம் எந்த புக்ல டீட்டெயிலா இருக்கு மாதாஜி? இப்ப நம்ம படிக்க போறோமா ரசம்? அததான் நம்ம பார்க்க போறோம் பிரபு. பக்தி ரசாமிருத சிந்துல தான் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராதா மாதாஜி பிரணாம். நான் உங்ககிட்ட கொஞ்சம் பிரணாம் அப்புறமா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இப்பதான் வந்தீங்களா? இல்ல மாதாஜி, வந்த நடுவுல எனக்கு ஒரு முக்கியமான போன் கால் வந்துருச்சுன்னு போயிட்டேன் மாதாஜி. ஓ, மங்கள மாதாஜி வந்திருந்தாங்க. அப்ப இருந்தீங்களா கிளாஸ்ல? இருந்தேன் கிளாஸ்லயும் வந்திருந்தாங்க. அவங்க L2லயும் வந்திருந்தாங்க மாதாஜி. ஒரு 2 நாள் முன்னாடி வந்தாங்க L2ல. நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்புறமா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எங்க இதுல வந்து இதுக்கு கேட்டிருந்தாங்க மெம்பருக்கு. ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு, எல்லா குரூப்லயுமே வந்து யார் யார் அந்த மாதிரி இது சொல்றாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுருங்க. நம்ம ஒரு டேட்டா பேஸ் ரெடி பண்றதுக்காக. நான் இந்த இது சேவ் பண்றதுக்கு சத்யா பிரபு தான் நான் கேட்கலாம்னு நினைச்சேன். போயிட்டாங்களா அவங்க? சத்யா பிரபு ராதா மாதாஜி குரூப்ல இருந்து 3 பேர் சத்யா பிரபு, நமக்கு ஒரு சேவை இருக்கு. இப்ப இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் குடுக்குறாங்க இல்லையா, அதை நம்ம ஸ்ட்ரீம்லைன் பண்ண ஆரம்பிக்கிறோம். சோ அதாவது அவங்களோட பேரு, அவங்களுடைய அது பேர் என்ன, மொபைல் நம்பர் பிளஸ் அவங்க என்ன சேவை எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு எப்ப நம்ம ரிமைண்டர் பண்ணணும். சோ இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். கொஞ்சம் பேரோட டேட்டா கிடைச்சிருக்கு, அதை எடுத்து கொஞ்சம் பண்ணணும். முடியுமா உங்களால? நம்ம பேட்ச் மட்டுமா இல்ல நீங்க குளோபலா சொல்றீங்களா? குளோபலா இல்ல, நம்மளோட தமிழ் இதுல இப்ப வரைக்கும் வந்து ஒரு 30 பேர்கிட்ட இருக்காங்க. 30 பேர்கிட்ட கொஞ்சம் தமிழ் ஃபுல்லா சொல்றீங்க. ஓகே ஓகே. ஆமா இப்போதைக்கு ஒரு 30 மெம்பர்ஸ் இருக்காங்க. இனி வந்து யாரெல்லாம் சேவை எடுக்கிறாங்களோ அவங்க நமக்கு வந்து மெசேஜ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுக்கு நம்ம தனியா ஒரு டீமையும் ரெடி பண்ணிக்கலாம். பிளஸ் மோகன்தாஸ் பிரபு கூட சேர்ந்து நீங்க கோஆர்டினேட்டடா பண்ணலாம். அவங்க சுதாமா சேவன் அவங்க இது பண்றாங்க. சோ அவங்களோட சேர்ந்து கூட நம்ம பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, ஒரு டீம்ல இருந்தோம். இப்ப L3 ஒரு கிளாஸ்ல இருந்தும் ஒரு அட்மின் கூட நம்ம கோஆர்டினேட் பண்ணாலும் சரி, இல்ல இதுக்குன்னு தனியா ஒரு டீம் ரெடி பண்ணி அவங்களோட அந்தந்த பேட்ச் அவங்க வந்து L1னா இவங்க போய் எல்லாருக்கும் ரிமைண்ட் பண்ணணும். இப்ப நமக்கு சொன்னாதான் நம்ம மறந்துடும். அந்த மாதிரி அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். மோகன்தாஸ் பிரபு கூட நான் பேசிட்டு உங்க 2 பேரும் நம்ம கனெக்ட் பண்ணி அதை எப்படி எடுத்துட்டு போலான்னு பாக்கலாம். நான் ஜஸ்ட் உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா எல்லாரும் இப்ப எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. பட் அதை இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஸ்ட்ரீம் லைன் பண்ணணும். பாக்கலாம் அது எப்படி பண்ணலாம். நீங்க ஓகே அப்படின்னாக்கா அது ஒரு டீம் போட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஓகே மாதாஜி, சொல்லுங்க. தேங்க்யூ பிரபு. லாஸ்ட் வீக் எப்படி போச்சுன்னு சொல்லவே இல்லையே உங்க கிளாஸ்? நல்லா போச்சு. கரெக்ட், மறந்து போயிட்டேன் மாதாஜி. பக்தர்கள் எல்லாம் நல்லா இருக்குன்னாங்க. அவங்க ஃபீட்பேக் வச்சுதான் சொன்னா உங்களோட ஆசீர்வாதம் எல்லாத்துலயும் நல்லா நடந்தது மாதாஜி. நல்ல இது முடிஞ்சிச்சு. கரெக்டா டைம்ல முடிச்சிட்டீங்களா? கரெக்டா முடிச்சிட்டேன். ஆனா என்ன கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்கெடியூல். அவங்க வந்துட்டாங்க. மல்லிகா மாதாஜி வந்து எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் கொடுன்னாங்க. ஆனா எங்களுக்கு முடிச்சதே கரெக்டா 11 o'clock ஆச்சு. அவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துட்டு அந்த சைத்தன்ய சரித்திரம் அதெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு கிளாஸஸ்ல ஆரம்பிச்சாங்களா, அதை பத்தி ஒரு 5-8 மினிட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. பட் அது நம்ம ஸ்கெடியூல்ல இல்ல அது. பட் ஓகே, அவங்க தான் வந்து கோஆர்டினேட் வந்து அதுக்கப்புறம் க்ளோசிங்ன்றதால அவங்க முடிச்சிட்டாங்க அது. பட் நம்ம மிச்சப்படி நம்ம ஸ்கெடியூல் படி கரெக்டா 11 o'clock முடிச்சிட்டாங்க. டைம் மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம் நம்மளோட இதுல. கரெக்டா தான் இருந்தது. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் நான் பிரபு கிட்ட எடுக்கணும், ஃபீட்பேக் கேட்கணும்னு நினைச்சேன். நானும் மறந்துட்டேன். ரொம்ப பிஸியா இருக்கும்ல நம்ம. நாளைக்கு திருப்பி சாட்டர்டேன்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. சரி ஓகே, நாளைக்கு நம்மளோட எந்த கிளாஸும் இருக்கு, சதாச்சார கிளாஸும் இருக்கு. அதை பாத்துக்கோங்க. 8 மணிக்கு சதாச்சார கிளாஸ் ஏகநம்ச மாதாஜியோட கிளாஸ் இருக்கு. 9 o'clock நம்மளோட இதுக்கு வந்துருங்க. ரெகுலரா 9 to 10 நம்ம இதுதான். பிரபு, நீங்க 3 பேருமே உங்களுடைய பக்தி விருக்ஷா வைக்க வேண்டாம். அடுத்த 3 வீக்ஸ்க்கு வைக்க வேண்டாம். சர்வா பிரபு, ராதா மாதாஜி, அப்புறம் இவங்க சிவகாமி மாதாஜி. 7 o'clockல மிக்ஸ் பண்ணி தான் மாதாஜி படிச்சிட்டு இருக்கோம். அந்த டைம்ல 11 o'clockல இப்ப ஸ்லோகம் படிக்கிறதுனால நாங்க 7 PM அது வைக்க வேண்டாம். நம்ம அத வைக்கல. 7 PMலே வரவங்களோட இப்ப ஸ்லோகம் பஜன்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டோம் மாதாஜி. ஓகே மாதாஜி. இப்ப இந்த 9 PMல நம்மளோட குரூப்ல 20 மெம்பர்ஸ் கிட்ட இருக்கணும். 12 பேர் தான் இருக்கும். சோ இவங்க எல்லாருமே நீங்க அவங்கவுங்க டீம்ல இருக்கவங்கள சொல்லிடுங்க. 9 to 10 ரெகுலரா கிளாஸ் இருக்கும். இந்த 2-3 வாரத்துக்கு நம்ம வந்து ரெகுலரா நம்ம இதை பண்ணிட்டு இத முதல்ல நம்ம முடிக்கணும். நம்மளோட சிலபஸ் முடிக்கணும். சரிங்களா? நாளைக்கு இருக்கா மாதாஜி? எஸ் மாதாஜி, நாளைக்கு சனிக்கிழமை. நம்ம சண்டே ஹாலிடே இல்லையா? இல்ல சாட்டர்டே தான் மாதாஜி. நாளைக்கு சாட்டர்டே, நாளைக்கு சண்டே கிடையாது. கரெக்ட். சண்டே கிடையாது. ஓகே.
ஆமா. ஓகே மாதாஜி. ஹரே உங்களோட கிருஷ்ணா. அந்த ஃபர்ஸ்ட் மாதாஜி மாடியூல் இன்னொன்னு முடிஞ்சிருச்சு. ஃப்ரீயா இருக்கீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் மாடியூல் முடிஞ்சிருச்சு. உங்களோட ஃபர்ஸ்ட் ஹரே மாடியூல் கிருஷ்ணா முடிஞ்சிருச்சு. மாதாஜி. என்னமோ ரொம்ப லோவா கேட்குது. உங்களோட ஃபர்ஸ்ட் பேசலாமா மாடியூல் மாதாஜி? முடிஞ்சிருச்சு ஹரே மாதாஜி. கேக்குதா இல்லையா நான் பேசுறது? ஃபர்ஸ்ட் மாடியூல் முடிஞ்சிருச்சு. ஆ. இப்ப அடுத்த இது மல்லிகா மாதாஜி எடுக்கிறாங்க நாளையில இருந்து. ம். என்னோட கிளாஸ் 7 PM கிளாஸ். பிரபு உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். நீங்க வந்து இது லைவ் ஆஃப் பண்ணிடுங்க. கிளாஸ் முடிஞ்சிருச்சு, போறவங்க போலாம். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு ஒரு 2 வீக்ஸ்